ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல் தான் பார்க்க போகிறோம். கிளியராக பார்த்துருங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலத்துக்குரியது. எடுப்பார் கைப்பிலைனா தன் சிந்தனையின்றி சொல்லுவர். ஏட்டுச்சுரைக்கா கறிக்கு உதவாது பட்டறிவில்லாத படிப்பு. அவளை நினைத்து உரலை இடித்தல் எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. முதலை கண்ணீர் பொய்யலுகை. அவசர குடுக்கினா எண்ணி துணியாதார். ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல்னா சொல்லிக்கொள்ளாமல் செல்லுதல். தாளம் போடுதல்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளல். கால்நல் நீர்னா இருப்பது போல தோன்றுதல் ஆனால் இல்லாதது. பஞ்சாய் பறத்தல்னா அலைந்து திரிதல். குட்டிச்சுவர்னா என்ன பயனின்றி இருத்தல். கொட்டி இழத்தல் என்ன மிகுதியாக பேசுதல். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அகழ்வாரை தாங்கும் நிலமனா பொறுமை. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல கெடுதல். மரப்பாவை நாணல் உயிர் மறுட்டல் போல மயங்குதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுதல். அத்தி புத்தார் போலனா அரிய செயல். அடியற்ற மரம் போல வீழ்தல். இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். உடலும் உயிரும் போல ஒற்றுமை நெருக்கம். கடல் மடை திறந்தார் போல வெளியேறுதல். பகலவனை கண்ட பனி போல நீங்குதல். உள்ளங்கை நெல்லிக்கணினா என்ன தெளிவு. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. பேடிகை வாழாமை போல கெடும் முயற்சியின்மை. ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். இதெல்லாம் கிளியராக பார்த்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொறுபுலி புலியோடு சிலைத்த போல் எதிரெதிரே நின்று போரிடல். கடலில் கருத்த பெருங்காயம் போல பயனற்றது. இடியோசை கேட்ட நாகம் போல நடுக்கம். கொடுக்கு தேராய் கொட்டுவதின் வருத்தம். செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. தாயை கண்ட சேயை போல இன்பம் அதிக மகிழ்ச்சி. நகமும் சதையும் போல இணை பிரியாமை. மழை காணா பயிர் போல ஓடுதல். வேலையை பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம். அன்றார்ந்த மலர் போல புத்துணர்வு. அனலில் விழுந்த புழு போல வேதனை. கண்கட்டு வித்தை போல மாயத்திரை. பத்தரை மாற்று தங்கம்னா என்ன பெருமை. நாயும் பூனையும் போல பகை. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. பசுமர தாணி போல எளிதாக பதிதல். குன்றின் மேலிட்ட விளக்கு பயனுடைமை பயன் அல்லது வெளிச்சம். கனியிருப்ப காய் கவர்ந்தது போல அறியாமை தேவையற்ற செயல். இலைமறை காயை போல வெளிப்படுதல். ஆலையில் அகப்பட்ட துரும்போல துன்பம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல நாசம். செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்பம் மிகுதி. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சது போல வருத்தம். அனலில் பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகுதல். குளிக்க போய் சேற்றை பூசி கொண்டு வருவது போல குறும்புகளில் ஈடுபடுவது. பொன்மலர் மனம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. உமி குத்தி கை சலித்தது போல வருத்தம். கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கரையான் புற்றெடுக்க கருணாகம் குடிகொண்டது போல அத்துமீறல். அச்சில் வார்த்தது போல ஒரே சீராக. அவளை நினைத்து உருளை இடித்தல் கவனம். ஆப்பரைத்த மரம் போல உறுதி. அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல ஏமாற்றுதல். அரை கிணறு தாண்டியன் போல ஆபத்து. ஆப்பசித்த குரங்கு போல வேதனையில் சிக்குதல். ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இடி விழுந்த மரம் போல வேதனை. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. உடும்பு பிடி போல பிடிப்பு. உடும்பு பிடினா விடாப்பிடி பிடிப்பு. உமையும் சிவனும் போல நட்பு நெருக்கம். உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல உறுதி. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு. கூரை இயலாமை. எள்ளில் நெய் போல ஒளிந்திருத்தல் மறைவு. எட்டா பழம் குளித்தது போல ஏமாற்றம். ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒண்ட வந்த பிடாரி ஊட்பிராடியை ஊட்டினார் போல் விரட்டுதல். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல தாமதித்தது. தாமதம். காலம் உணர்தல் வருமுன் காவாமை. கயிறற்ற பட்டம் போல தவித்தல் வேதனை. கடைத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காற்று விட்டது போல துன்பம் வேதனை. கடன்பட்டா நெஞ்சம் போல கலக்கம் வருத்தம். காண மயிலாடா அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. குடத்தில் இட்ட விளக்கு போல இகழ்ச்சி பயனின்மை. சிதறிய முத்து போல பயனின்மை. காய்ந்த மாடு கம்பங்குலையில் மேய்ந்தார் போல வேகம். சீரிய நகம் போல கோபம். இதெல்லாம் கிளியராக பார்த்துருக்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாட்டும் கேட்குற ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட், ஒரு பணிவான வேண்டுகோள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. செல்லரித்த ஓலை போல பயனின்மை. நீரும் நெருப்பும் போல விலகுதல். பாம்பின்
வாய்த்தேரை போல மீளாமை, முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல், பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல், மரமேற்றின வண்டி போல சுமை, பால்மனம் மாறாத குழந்தை போல வெகுளி, புளியம் பழமும் தோடும் போல ஒற்றுமை, புற்றீசல் போல பெருகுதல், மலரும் மனமும் போல ஒற்றுமை, வேம்பும் அரசும் போல ஒற்றுமை தான். மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி ஆனந்தம், காட்டுத்தீ போல வேகம் பரவுதல், பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை துன்பம், கோலை எடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம், சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தாற் போல இன்பம் அதிக இன்பம், சாயம் போன சேலை போல மதிப்பின்மை, சித்திர பதுமை போல அழகு, சிவபூசையில் கரடி போல விருப்பமின்மை, தேவையற்ற வரவு, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தல் போல வேண்டாத வேலை கேடு செய்தல், சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை, சொன்னது சொல்லும் கிளிப்பிள்ளை போல திரும்பச் செய்தல் அறிவின்மை, திருடனை தேல் கொடுத்து போல சொல்ல முடியாத வேதனை, தோன்றி மறையும் வானவில் போல நிலையற்ற நிலையாமை, நத்தைக்குள் முத்து போல உயர்வும் மேன்மை, நான் அருந்த வில் போல பயனற்றது, தொட்டனை தூரும் மணற்கிளி போல அறிவு, நீருக்குள் பாசி போல நட்பு, பசுத்துள் போர்த்திய புலி போல நயவஞ்சகம் ஏமாற்றுறது, தாயை போல பிள்ளை தொடர்பு. கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.